வணக்கம். நான் உங்கள் பிராலன். இன்றைக்கி நம்ம என்ன டீட்டெயில் பார்க்க போகிறோன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுற வீட்டுக்கு என்னென்ன மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாமினல் கன்ஸ்ட்ரக்ஷன், ஸ்டாண்டர்ட் ஸ்பெசிஃபிகேஷன். ரொம்ப ஹைஃபையாக இருக்காது, ரொம்ப லோ கேட்டல் இருக்காது, மீடியமாக இருக்கும். இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்னென்ன மெட்டீரியல் வாங்கணுங்கிறத நான் பார்ப்போம். நார்மலாக நம்ம வாங்கக்கூடிய சிமெண்ட்டு, ஜல்லி, மணல், எம் சாண்டு, பி சாண்டு, உட்டு, ஒயர்ஸு, எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல்ஸ், ப்ளம்பிங் மெட்டீரியல்ஸ்லாம் வருது இல்லைங்களா? இந்த டோட்டல் மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தேவைப்படுது. அதாவது இது வந்து நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா லேபர் இல்லாமல் மெட்டீரியல் மட்டும், அது மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இப்போ நம்ம ஒரு 1 by 1 நம்ம என்னென்ன வருதுன்னு பார்ப்போம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா மேஜராக நமக்கு ஸ்டீலு, சிமெண்ட்டு தான் தேவை. நமக்கு நார்மலாக ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஒரு வீடு கட்டணும், அதாவது ஸ்டாண்டர்ட் ஸ்பெசிஃபிகேஷன் கட்டணும் அப்படின்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5150 கிலோ ஸ்டீல் தேவைப்படுங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் 12 பில்டிங்கில் எவ்வளோ மெட்டீரியல் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோங்கிறது ஒரு கால்குலேஷன். இது வந்து ஸ்டாண்டர்ட் ஸ்பெசிஃபிகேஷன், சரிங்களா? நீங்கள் ஸ்பெசிஃபிகேஷன் மாறுறதை பொறுத்து மெட்டீரியல் கண்டிப்பாக மாறும், சரிங்களா? ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா சுமாராக ஒரு 5150 கிலோ தேவைப்படும். அதே மாதிரி எம்சாண்டை பார்த்தீங்க அப்படின்னா பிரிக் ஒர்க்கு, அதே மாதிரி கான்கிரீட்டிங்க்கு, பிசிசிக்கு, இது எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 21 யூனிட் பிடிக்குங்க. இந்த 21 யூனிட் எம்சாண்ட் நமக்கு பிடிக்கும். அதே மாதிரி பி சாண்டை பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மட்டும், அதாவது உள்ளே வெளியே பூசுறதுக்கு மட்டும் எவ்வளோ ஆகும்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ஒரு 6.25 யூனிட் பிடிக்குங்க. 6.25 யூனிட்னா ஒரு 625 சிஎஃப்டி பிடிக்கும் பி சாண்டு. அதே மாதிரி 20 mm மெட்டல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன ஜல்லி, கான்கிரீட்டுக்கு போகிற ஜல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கீழே நம்ம ஃபுட்டிங் போகிறதுலேருந்து மேலே கான்கிரீட்டு போகிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 14.5 யூனிட் நமக்கு பிடிக்குங்க. 14.5 யூனிட் பிடிக்கும் நமக்கு, சரிங்களா? அதே மாதிரி 40 mm ஜல்லி, அந்த பெரிய ஜல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங்கு போகிறது, அந்த ஃப்ளோரிங்கு போகிற ஜல்லி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட கீழே பிசிசி போகிறது, ஃபுட்டிங் போகிறது, அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 6 யூனிட் தேவைப்படுங்க. அது இல்லாமல் நமக்கு சிமெண்ட் எவ்வளோ தேவைப்படுன்னு கேட்டிங்கன்னா கீழே ஸ்டார்டிங்லேருந்து இன்டர்னல் பிளாஸ்டிங், எக்ஸ்டர்னல் பிளாஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு 800லேருந்து ஒரு 825 மூட்டை பிடிக்குங்க டோட்டலாக இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு, சரிங்களா? இது இல்லாமல் நமக்கு செங்கல் இருக்கு இல்லைங்களா? செங்கல் தான் மேஜர் குவான்டிட்டி தேவைப்படும். இந்த செங்கல் எவ்வளோ தேவைப்படுன்னு கேட்டிங்கன்னா ஒரு 16,750 செங்கல் நமக்கு தேவைப்படுங்க. இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட், 1000 ஸ்கொயர் ஃபீட் கீழே பேஸ்மெண்ட் கட்டுறதுலேருந்து மேலே வந்து பில்டிங் சூப்பர் ஸ்ட்ரக்சர் பண்ணுற வரைக்கும் ஒரு 16,750 கல் நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி நமக்கு பில்டிங்க்கு உண்டான மரம் இருக்கிறது இல்லைங்களா? அந்த பில்டிங்க்கு உண்டான மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு மெயின் டோரு, பாத்ரூம் டோரு, பெட்ரூம் டோரு, விண்டோஸ் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 to 37 சிஎஃப்டி மரம் நமக்கு தேவைப்படும். அதாவது நம்ம கணக்கில் சொல்லணும்னா 37 சதுரம்னு சொல்லுவாங்க. அந்த 37 சதுரம் 35லேருந்து 37 சதுரம் டிபெண்ட் அப்பான் சைஸ் பொறுத்து கொஞ்சம் மாறும். அந்த 35லேருந்து 37 சிஎஃப்டியோட உட்டு நமக்கு வேணும். அது இல்லாமல் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் இருக்கு இல்லைங்களா? எலக்ட்ரிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக்கல் கான்ட்யூட்ஸ்லேருந்து, ஒயர்ஸ்லேருந்து, சுவிட்சஸ்லேருந்து, பாக்ஸஸ்லேருந்து, மெயின் போர்டுலேருந்து, அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் போர்டு வந்து நம்ம இந்த வேலையெல்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா? இதுக்கு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் ஆல் மெட்டீரியல், அதாவது லேபர் இல்லாமல் மெட்டீரியல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 74,300 ரேஞ்ச் வருங்க. அதாவது 74லேருந்து ஒரு 75 ரூபாய்க்குள்ளே வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் மெட்டீரியலுங்க. ப்ளம்பிங் மெட்டீரியல் என்னென்ன மெட்டீரியல் நம்ம எடுக்கிறோன்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி ப்ளம்பிங் பைப்பு, சானிடரி வேர்ஸு, சானிடரி ஃபிட்டிங்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் பைப்ஸுங்க, டேங்க்ஸ்லேருந்து கீழே இறங்குறது, அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளோ அவுட்லெட் போடுறது, இது எல்லாமே சேர்த்தனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 69,000லேருந்து ஒரு 70,000 ரூபா கிட்ட வருங்க ப்ளம்பிங் பைப்ஸ் மெட்டீரியல்ஸ் மட்டும். இதுக்கப்புறம் நம்ம பெயிண்டிங் எடுத்தோம்னு வச்சுங்களேன், பெயிண்டிங்கில் நம்ம பட்டி பார்க்குறோம் அப்படின்னா இன்டர்னல் மட்டும் வீட்டுக்குள்ளே மட்டும் அந்த 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம பட்டி பார்த்தோம் அப்படின்னா நம்ம 1000 ஸ்கொயர் ஃபீட்டு பார்க்கக்கூடிய பட்டி பேக் எவ்வளோ தேவைப்படுன்னு கேட்டிங்கன்னா ஒரு 21 பேக் தேவைப்படுங்க. அதாவது 40 கிலோ பேகு ஒரு 21 மூட்டை தேவைப்படும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்டர்னலில் ப்ரைமர் நமக்கு எவ்வளோ தேவைப்படுன்னு கேட்டிங்கன்னா ஒரு 30 லிட்டர் தேவைப்படுங்க, அதாவது உள்ளுக்குள்ள அடிக்கிறது மட்டும். அதே மாதிரி உள்ளுக்குள்ள அடிக்கக்கூடிய இன்டீரியரில் இன்டர்னல் எமல்சன் இருக்கு இல்லைங்களா? இன்டீரியர் எமல்சனு, அந்த இன்டீரியர் எமல்சன் பார்த்தீங்கன்னா ஒரு 55 லிட்டர் பிடிக்குங்க டபுள் கோட்டுக்கு. அதே மாதிரி எக்ஸ்டர்னல் வந்து ஒரு கோட் ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம 2 கோட் எக்ஸ்டர்னல் மேட் அடிக்கிறோம் இல்லைங்களா? அந்த எக்ஸ்டர்னல் மேட் அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு 67 லிட்டர் தேவைப்படுங்க. இந்த நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் மட்டும்தாங்க. மெட்டீரியலோட காஸ்ட்டு மெட்டீரியல் மட்டும்தான். இது இல்லாமல் லேபர் பேமெண்ட் இருக்குது. லேபர் வந்து நம்ம வந்து நீங்கள் சொன்னபடி லேபர் வச்சு லேபராகவும் செய்யலாம், இல்லை லேபர் கான்ட்ராக்டராகவும் கொடுக்கலாம், இல்லை லேபர் ஆர்கனைஸ் பண்ணி நீங்கள் பக்கத்துலேருந்து நீங்கள் வேலையும் வாங்கலாம். இது சராசரியாக இந்த அமௌண்ட் இருக்கு இல்லைங்களா? இந்த அமௌண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா
ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உண்டான வீடு நாம் கட்டும்போது அது எவ்வளோ தேவைப்படும் மெட்டீரியல் அப்படிங்கிறத ஒரு கால்குலேஷன் போட்டு நாங்கள் ஒரு அவேர்னஸ்க்காக இந்த டோட்டல் அமௌண்ட் இவ்வளோ வருதுன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் இந்த மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா திரும்பவும் சொல்கிறேங்க, ஸ்டாண்டர்ட் ஸ்பெசிஃபிகேஷன் படி தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். ஸ்டாண்டர்ட் ஸ்பெசிஃபிகேஷன் படி தான் அதை அரைவ் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஸ்பெசிஃபிகேஷன் உதாரணத்துக்கு பேஸ்மெண்ட் தூக்குறோம், இல்லை பேஸ்மெண்ட் இறக்குறோம், இல்லை ரூஃப் ஹைட்டு தூக்குறோம், இல்லை ரூஃப் ஹைட் இறக்குறோம், இல்லை வால் வந்து மேலே என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம், இல்லை பேரப்பட்டவில் ஒரு 4 அடி போடுறோம், 3 அடி போடுறோம், இல்லை அதுக்குன்னு எக்ஸஸாக போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இதோட மெட்டீரியல் கொஞ்சம் டிஃபர் ஆகும். சரிங்களா? இது வந்து நாமினல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டாண்டர்ட் ஸ்பெசிஃபிகேஷன் மெட்டீரியல். தேங்க்யூ.